சிஎஸ்கே சாப்பிடுங்க அக்கா. சிஎஸ்கே சிஎஸ்கே நமக்கு ஏகப்பட்ட கமெண்ட் வந்துருந்துச்சு. என்னடா திடீர்னு நமக்கு சிஎஸ்கே அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுது போதுங்க, அதுக்கு தாங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎஸ்கே சாப்பிடுங்கன்னு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு எந்த டீம் பிடிக்குமோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சிஎஸ்கே நேம் சாப்பிடலாமா? ரெடியா? சீக்கு நம்ம சிக்கன் எடுத்திருக்கோம். இது நல்லா டேஸ்டா இருக்கு. எஸ்ஸுக்கு நம்ம 7up எடுத்திருக்கோம். இது ஜில்லுன்னு இருக்கு. கேக்கு நம்ம கொத்து புரோட்டா எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.